மரியாதை இல்லை. எவ்வளோ பிரயாசப்பட்டாலும் ஒரு மரியாதையில்லைன்னு நினைக்கிறோம். ஆண்டவர் சொல்கிறாரு, நான் உனக்கு ஐஸ்வர்யத்தை மாத்திரமல்ல, உனக்கு மகிமையை கூட தருவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஜீவனை தருவேன், நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை, நித்திய ஜீவன், இந்த ஆசீர்வாதத்தை தருவேன்னு சொல்லுகிறார். யாருக்கு தருவார் தெரியுமா? தாழ்மை உள்ளவர்களுக்கு. தான் சொல்லப்படு, தாழ்மை உள்ளவர்களுக்கும் கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவங்களுக்கும். பெருமையாக நடந்தீங்கன்னா ஆண்டவர் எதிர்த்து நிற்பார். பணப்பெருமை, ஜாதி பெருமை, எந்த பெருமை நமக்கு வேண்டாங்க. ஆண்டவர் நம்ம மேலே வச்ச கிருபையில் தான் உயிரோடு இருக்கிறோம். அதனால் தாழ்மையாக நடந்து கொள்ளுங்க. இதெல்லாம் கர்த்தர் கொடுத்த நன்மை, ஆசீர்வாதம். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். நீ தாழ்மையாக நடந்து கர்த்தருக்கு பயந்து நடங்க. எல்லாவற்றையும் தேவன் கவனிக்கிறார். அவருடைய பார்வையில் நான் இருக்கிறேன். இந்த தப்பெல்லாம் பண்ணக்கூடாது, தவறான காரியம் செய்யக்கூடாது. ஆண்டவர் என்னை சிருஷ்டித்த தேவன் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார் என்ற